வெல்கம் டு அவர் லிப்ரா விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா நம்மளோட கப்பி ப்ரீடிங் பார்க்க போகிறோம். இம்போர்ட் கப்பி ப்ரீடிங் தான் அந்த செட்டப் எப்படி சொல்லி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷ் விட்டுருந்தோம்னா இம்போர்ட் கப்பீஸ்லாம் அது வந்து நம்ம இப்போ போய் பிடிக்க போகிறோம். அது ஃபுல் கோல்டு, அதுக்கப்புறம் ஜெட் பிளாக்கு, அதுக்கப்புறம் ஒயிட் டெக்ஸிடோ அதெல்லாம் நம்ம வந்து ப்ரீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லோ ஃபுல் கோல்டு பிடிச்சிடலாம். ஸோ இதான் நம்மளோட ஃபுல் கோல்டு பாருங்க, மெயில். இது ஃபுல் கோல்டு மெயில் சூப்பராக இருக்குது பாருங்க கலரு. பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க கலர். இதுதான் மெயில். நம்ம இதில் விட்டுறலாம். நம்ம வாங்க இதோட ஃபீமேல் நம்ம போய் பிடிச்சிடலாம். ஸோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபீமேலு ஸோ இதுதான் ஃபீமேல், நம்மளோட ஃபுல் கோல்டு ஃபீமேல். இது பாருங்க ஃபுல் கோல்டு ஃபீமேல் சூப்பராக இருக்குது பாருங்க கலரு. ப்ரீடிங் சைஸ்னால் இது கூட உள்ளலாம் ப்ரீடிங் சைஸு. நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமே கொஞ்சம் சீக்கிரமே விட்டுடலாம். ஏதோ அது இந்த கொஞ்சம் ப்ரீடிங் சைஸ் தான் இதெல்லாம். நாங்கள் இது வந்து ஒரு பேர் பிடிச்சாச்சு. நம்ம தனியாக வச்சிடலாம் ஒரு பேர் பிடிச்சி. அடுத்து வந்து நம்மளோட ஜெட் பிளாக் தான் பிடிக்க போகிறோம். பாருங்க ஜெட் பிளாக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். அடல்ட் சைஸ் தான் இதுவும் ஜெட் பிளாக்கு. இதுவும் நம்ம பிடிச்சிடலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க கலரு. ஃபுல் பிளாக் இது. அதான் ரொம்ப ஃபேவரட்டான கலர் இது எனக்கு. இதுக்கு வந்து நம்ம ஃபீமேல் பிடிச்சிடலாம் ஒன்று. ஸோ இது நம்ம வந்து பிடிச்சாச்சு நம்மளோட பிளாக்கு. பிளாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கலர் பாருங்கள் பிளாக்கு. வாங்க இதுவும் அது கூட விட்டுடலாம். ஓகே, 2 பேர் ஆச்சு நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிடிக்க போகிறது வந்து ஒயிட் டெக்ஸிடோ தான் பிடிக்க போகிறோம் மெயிலு. பாருங்க ஒயிட் டெக்ஸிடோ காட்டுறோம், செம்மையாக இருக்கும் கலரு. வந்துருச்சு. இது டைல் தான் எனக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். டைல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதான் ஒயிட் டெக்ஸிடோ. இது ஒரு நம்ம பேரா போட்டுக்கலாம். இதுக்கு ஃபீமேல் நம்மளோட ஜெட் பிளாக்கு மெயிலு ஃபீமேலு சூப்பராக இருக்குது. தெரியுதான்னு தெரியல, பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கிளியராக ப்ரீடிங் விடும்போது அது நல்லா தெரியும். அப்புறம் இது நம்மளோட கோல்டு ஃபேவரட் கோல்டு ஃபுல் கோல்டு பாருங்கள், மெயில் அண்ட் ஃபீமேலு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரீடிங் டப்பு. இது எதுக்கு வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கப்பீஸ் ப்ரீடிங் பண்ணும்போது குட்டி ஃப்ரைஸ்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கீழே போயிடும் இந்த ஹோல்ஸ் வழியாக. இந்த வாட்டர் கேன்ஸு இதெல்லாம் கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியில் விடும் போது பாருங்கள் நம்ம ஃப்ரிட்ஜு செட்டப் தான் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜு செட்டப் தான் இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜு செட்டப். பார்த்துக்கோங்க, ஃபாக்ஸ் ஸ்டைலு. அப்புறமேட்டு ஓல்டு வாட்டர் தான். நம்ம இதில் வந்து கப்பீஸு மாலிலாம் விட்டுருந்தோம், அந்த வாட்டர் தான் அது. அப்புறம் அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக டப் ஆகாது உள்ளே. நல்லா வாட்டர் கேன் இல்லைனா கூட நம்ம வந்து ஸ்பான்ச்சு, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து மிதக்கிற மாதிரி இருந்துச்சுனாலே போதும். நல்லா மேலே காட்டுறாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து கீழே போகாது தண்ணி. அதே மாதிரி நம்ம கப்பீஸ் வந்து சரிசமமாக வாட்டருக்கெலாம் வந்துச்சுன்னா குதிச்சிரும் மேலே. நம்ம சரிசமமாக தான் இருக்கோம்னு சொல்லி குதிச்சிரும். சரி வாங்க நம்ம இதில் வந்து 2 தான் விட முடியும். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நானே தான் வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கரெக்டாக ஆளை வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிளான கான்செப்ட் தான் இது. நம்மளோட வந்து இதில் எது ஃப்ரிட்ஜில் விட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோல்டு தான் விட போகிறோம். இந்த கோல்டு பாருங்கள், கோல்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். மெயிலு ஃபீமேலு நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதுக்குள்ளே அப்படி டப் பண்ணி வச்சிடலாம். டெம்பரேச்சர் வசனம் வாட்டர் சேஞ்ச் ஆச்சுன்னா டெம்பரேச்சர் வசனம் இதாகும். அதனால் நம்ம இப்படி வச்சிடலாம். அடுத்து நம்ம இதில் பார்த்திங்கன்னா நம்மளோட பிளாக் ஜெட்டு தான் பார்க்க போகிறோம். பிளாக் ஜெட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். மெயில் ஒன்று ஃபீமேல் ஒன்று. இதுவும் நம்ம வந்து டெம்பரேச்சருக்கோசரம் வச்சிடலாம். அப்படியே வந்து வெயிட்டு வச்சுக்கனால டப்பாகும். அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சுக்க வேண்டியதான். அதிகமாக டப்பாகாது.
டப்பா வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட இதுதான், இந்த செட்டப் தான். காட்டுறாருங்க ஃப்ளாஷ் லைட் போட்டு. இந்த செட்டப் விட போகிறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒயிட் டெக்ஸ்டோ தான் விட போகிறோம். இதுதானு தெரியல, ஒரு நிமிஷம் இருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒயிட் டெக்ஸ்டோ தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, பாருங்கள். மெயில் ஒன்று, ஃபீமேல் ஒன்று. மெயில் பாருங்கள் இந்த பக்கம் இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. நான் இப்போ டாப் வியூவில் காட்டுறேன் பாருங்கள். மெயில் பாருங்கள், சூப்பராக டைல், ஒயிட் டைலு. இதுவும் நம்ம வந்து விட்டுறலாம். அதில் இந்த டப்பில் தான், இந்த டப்பு தான் செட் பண்ணியிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மண்ட் லீஃபு என்கிட்ட கொஞ்சம் காஞ்சிருச்சு. இந்த ஆல்மண்ட் லீஃப் போடுறது ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக வச்சுருக்கோம். பிஹெச் லெவல் வந்து ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ண வாட்டர் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா இதில் வந்து வச்சிடலாம் நம்ம இந்த ப்ரீடிங்கோசரம். இவ்வளோ இருந்தாலே போதும். வாட்டர் லெவல் பாருங்கள் டப்பாக வருது. பிளான்ட் ஏதாவது போட்டிருந்தா கூட போட்டுக்கோங்க. டக்வீட்ஸு அப்படி சும்மா அப்படியே போட்டு விட்ருங்க. பாக்ஸ் ஸ்டைல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே போதும். காட்டுறேன். நம்ம இருட்டில் சாயந்தர நேரத்தில் எடுக்க வேணாம் நினச்சாலே நம்ம வந்து சாயந்தர நேரத்தில் டைம் கிடைக்கிது. நம்ம சரி இதையும் நம்ம டப்புன்னு வச்சுக்கலாம். சரி வாட்டர் பண்ணிப்போம். ஓகே பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டர் கேன் கட்டுறது வந்து எதுவுமே கரெக்டாக நேருக்கு நேர் கட்டவே கூடாது. இந்த மூடி வந்து இந்த பக்கமும், இந்த மூடி வந்து அந்த பக்கம் தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக லெவலில் இருக்கும். இல்லைனா நம்ம வந்து ஒரு பக்கம் சாயிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜு மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜு கிடைக்கலாம் கூட இந்த மாதிரி அந்த மாதிரி டப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க. சாரி இருட்டில் எடுக்கிறதுக்கோசரம் ரொம்ப ரொம்ப சாரி. பரவாயில்ல, இனிமேல் நம்ம வந்து காலையிலே வீடியோ போடலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ஃபிஷ்ஷஸ், கப்பி ஃபிஷ்ஷஸ் ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ப்ரீட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் அப்படியே பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி ஓகே காய்ஸ், இதில் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் நம்மளோட குட்டீஸ்லாம். அப்படியே ரிலீஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் கேன் எடுத்து ரிலீஸ் பண்ணாதீங்க, அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஹோல்ஸுக்குள்ளே போகிறதுக்கோசரம் இந்த மாதிரி ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இல்லாமல் நம்ம குட்டியாக இது பண்ணிக்குவோம். ஏன்னா நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி செட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வந்தனால ஃபிஷ்ஷஸ் எல்லாமே உள்ளே போயிடுச்சு. அதனால் மறுபடியும் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன் இந்த ப்ரீடிங் பாக்ஸை. இதுவும் அப்படியே விட்டுடலாம் நம்ம. ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மினி பெல்லட்ஸே போடலாம். இதுக்கு மினி பெல்லட்ஸு, அதுக்கப்புறம் ஆர்டிமியா ப்ரைஸ்லாம் வந்துச்சுன்னா ஆர்டிமியா மேக்ஸிமம் போடுங்க. ஆர்டிமியா போடுங்க. அப்புறம் நிறையா எக் ஃபுட்டும் போட சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிட்டாலுமே அது வாட்டர் கண்டிஷன் வந்து ரொம்ப வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதனால் நம்ம வந்து பெஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மினி பெல்லட்ஸ், கப்பீஸ்லாம் மினி பெல்லட்ஸ்னு சொல்லி கடையில் விற்பாங்க. அதே போட்டுவோம். நான் அது ஃபோட்டோவில் காமிக்கிறேன் மேலே. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஒயிட் டெக்ஸ்டோ வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். டெக்ஸ்டோ ஒரு உள்ள ஓகே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது. இந்த இது ப்ரீடிங் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 60-50 அந்த மாதிரி தான் வரும். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா 60-50 தான் வரும். பார்க்கலாம், இன்னும் 1 வீக்கில் பார்க்கலாம் ப்ரீட் ஆகுதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கோசம் நம்ம சேனலில் வந்து அலைவாக வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் அப்பப்போ நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் நம்ம சேனல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே காய்ஸ்.